தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நன்றிக்கு எடுத்துக்காட்டாய் இருக்கக்கூடிய நாய்கள் தங்களது மோப்ப சக்தியை பயன்படுத்தி மற்ற நாய்களின் வயதையும் அவை ஆண் நாயா அல்லது பெண் நாயா என்பதனையும் அவை எந்த மூடில் இருக்கின்றன என்பதனையும் கண்டுபிடிப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். வெடிகுண்டுகளையும் போதைப் பொருட்களையும் கண்டுபிடிப்பதற்கு கூட நாய்களுக்கு பயிற்சி கொடுக்க முடியும். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நுகரும் சக்தியை விட நாய்களுக்கு இருக்கும் நுகரும் சக்தியானது 1000 மடங்கு அதிகம். US நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்டாண்டர்ட்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் தனது அறிக்கையில் சில குறிப்பிட்ட சேர்மங்களுடைய நுண்ணிய பாகங்களை கூட நாய்களால் நுகர முடிவதாக எடுத்து கூறுகிறது. ஒலிம்பிக் நீச்சல் குளத்தில் 1/4 டீஸ்பூன் சர்க்கரையை கலந்த பிறகு அதில் கலந்த சர்க்கரையின் சுவையினை கண்டுபிடிப்பதற்கு எவ்வளவு திறன் தேவைப்படுமோ அதற்கு இணையான திறனை நாய்கள் பெற்றிருப்பதாக அந்த அறிக்கை கூறுகிறது. அப்படி பல்வேறு கொள்ளை சம்பவங்களை தனது அபார மோப்ப சக்தியினால் கடந்த 5 வருடங்களாக சிறப்பான முறையில் துப்பறிந்து காவல்துறையினருக்கு பெரிதும் உதவியாக இருந்த ஒரு நாய் 2021 ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் வயது மூப்பின் காரணமாக நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டது. அந்த நாய்க்கு மனிதர்களைப் போலவே 21 வெடிகுண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் காவலர்கள் அடக்கம் செய்திருக்கிறார்கள். 5 அறிவு நாய்தானே என்று எண்ணாமல் பிரிதின் நோயை தன்னோய் போல போற்றி அந்த காவலர்கள் மனிதநேயத்தை வெளிக்காட்டியிருக்கிறார்கள். இவர்கள் கடையேழு வள்ளல்களின் சிபி சக்கரவர்த்தி, மனுநீதி சோழன் ஆகியோரது வாரிசுகளாகவே நம்மால் எண்ண தோன்றுகிறது. மனிதநேயம் இன்னும் மரித்து போகவில்லை என்பதற்கு சாட்சியாக உள்ள இந்த காவலர்களது கருணை மிகு செயலினை காது கொடுத்து கேட்க கனிவுடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறையினரின் உதவிக்கு வெடிகுண்டுகளை கண்டுபிடிக்க புதிய மோப்ப நாய் டயானா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த நாயானது 2017ஆம் ஆண்டு வாங்கப்பட்டது. குற்றச் செயல்களில் துப்பறியும் தடயங்களை வைத்து மோப்ப சக்தி மூலம் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவும் தடை செய்யப்பட்ட பொருட்களையும் ஆபத்தை விளைவிக்கும் பொருட்களையும் கண்டுபிடிக்கும் வகையில் துப்பறியும் மோப்ப நாய்கள் பணியில் காவல்துறையில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ராமநாதபுரம் காவல்துறையில் குற்றச் செயல்களில் துப்பறிவதற்காக ஜூலி, ரோமியோ, லைக்கா ஆகிய நாய்கள் பணிபுரிந்து வந்தன. இதில் லைக்கா என்ற நாயானது வயது முதிர்வு காரணமாக ஓய்வு பெற்றுவிட்டது. வெடிகுண்டுகளை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய ஜான்சி என்ற நாயானது அண்மையில் இறந்துவிட்டது. இதன் காரணமாக மாவட்ட போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஓம் பிரகாஷ் என்பவர் உத்தரவின் பேரில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து லேப்ரடார் வகையை சார்ந்த பெண் நாய் ஒன்று வாங்கப்பட்டது. அதற்கு டயானா என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த டயானா என்ற பெயர் கொண்ட புதிய வகை மோப்ப நாய்க்கு 3 மாத காலம் அடிப்படை பயிற்சி அளிக்கப்பட்டு பின்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. காவல்துறையில் துப்பறியும் பணியில் ஈடுபடக்கூடிய மோப்ப நாய்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் படிகள் உள்ளிட்ட சலுகைகள் அனைத்தும் வழங்கப்படுகின்றன. இது தவிர பணியில் இருக்கும் பொழுது அவை இறக்க நேரிட்டால் உடற்கூறு பரிசோதனை நடத்தப்பட்டு போலீஸ் மரியாதையுடன் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 5 ஆண்டுகளாக வெடிகுண்டு தடுப்பு பிரிவில் பணியில் ஈடுபட்ட லேப்ரடார் வகையை சார்ந்த டயானா என்ற இந்த பெண் நாய் வயது மூப்பின் காரணமாக 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் இறந்துவிட்டது. இந்த நாய் தனது மோப்ப சக்தியினால் மாவட்டத்தில் பல கொள்ளை சம்பவங்களை சிறப்பாக துப்பறிந்துள்ளது. இந்நிலையில் மரணமடைந்த நாய் டயானாவின் உடல் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு வளாகத்தில் வைக்கப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வளையங்கள் வைக்கப்பட்டு 21 குண்டுகள் முழங்க இறுதி மரியாதைக்கு பிறகு அடக்கம் செய்யப்பட்டது என்பது உண்மையிலேயே போற்றுதற்குரிய ஒரு செய்தியாகும். இந்த டயானா 5 அறிவு பிராணி என்றாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் வெடிகுண்டு தடுப்பு பிரிவில் இதன் நுண்ணிய திறமை 5 அறிவையும் தாண்டி செயல்பட்டது. ஒரு சாதாரண நாயாக இருந்தாலும் அதுவும் சக உயிர்தானே
ஒரு வாயில்லா ஜீவன்தானே என்று போலீசார் நினைத்தார்கள். அவர்கள் கூறும்போது, நாங்கள் எங்களின் தோழனாகவே டயானாவை பார்த்து வந்தோம். எங்களின் அங்கம்தான் டயானா. நாங்கள் அதை பிரித்து பார்க்கவில்லை, எங்களின் தோழனாகவே பார்த்து பாவித்து வந்தோம் என்று கண்கள் கசிய கூறுகிறார்கள் டயானாவை பராமரிக்கும் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு காவலர்கள். அறிவினால் ஆகுவதுண்டோ, பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்று கூறிய வள்ளுவனின் வழி நின்று அந்த நாயினுடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொண்ட இந்த காவலர்களை போற்றி துதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.